Hare Krishna, Kamala Mataji, audio and video clear irukka? Irukku Mataji, சரியா இருக்கு. Okay Mataji. Thank you. Hare Krishna. வணக்கம் டிவோட்டீஸ். பகவத்கீதை இஸ்கான் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு கிளாஸ் 12 சாப்டர் 12 படிக்க போறோம். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नम कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः। नमः पंकज नाभाय नमः पंकज मालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा डिवोटीஸ், நேற்றுக்கு சாப்டர் 11 படித்தோம், விஸ்வரூப தரிசனம். அதில் ஒரு சின்னதாக ஒரு ரீகேப் கொடுக்குறேன். அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கிய பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறு அவர் தனது தெய்வீக தன்மையை தெள்ள தெளிவாக நிலைநிறுத்தினார். மேலும் மேலும் அனைத்து அழகுடன் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவனால் இந்த ரூபத்தை காண முடியும். ஓகே, இன்னைக்கு சாப்டர் 12 ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமையை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள். பக்தி யோகத்தின் கடைசி அத்தியாயம் இது. பக்தி யோகம் செகண்ட் ஹாஃப் இல்லையா? ஃபர்ஸ்ட் 1/3 கர்ம யோகம் முடிஞ்சாச்சு. இப்போ செகண்ட் இது 6 சாப்டர் பக்தி யோகம் படிக்கும். இதான் லாஸ்ட் சாப்டர். பக்தி யோகம் தெரிந்து கொள்ளணும்னாக்க இதை விட வேறு அத்தியாயம் இல்லை. ஏன்னா இது எல்லாத்தினுடையும் சாராம்சமாகவும் பக்தி யோகத்துக்கு கம்ப்ளீட்டாக இதில் இருக்கு. மொபைல் ஃபோன் இருக்கு, சிக்னல் கிடைக்கலன்னா அது வேஸ்ட். அதே மாதிரி பக்தி யோகத்தில் நமக்கு சிக்னல் என்ன? நவவித பக்தி. அது தெரிஞ்சுட்டாதான் நமக்கு பக்தி யோகத்தில் நம்ம முன்னேற முடியும். ஈஸியஸ்ட் வே இதுக்கெல்லாம் நம்ம பக்தி யோகத்துக்குள்ள வரணும்னா ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகா மந்த்ரா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓகே, நிஷ்காம கர்ம யோகா. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பக்தி தொண்டை எப்படி ஆரம்பிப்பது? முதலில் சாண்டிங் அண்ட் தென் அண்டர்ஸ்டாண்டிங். முதல்ல சாண்டிங் பண்ணிக்கணும், அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணா. அதுவும் இம்பார்ட்டன்ட். ஓகே, 9 விதமான பக்திகள். 9 விதமான பக்திகள் என்னென்ன? சிரவணம்னா கேட்பதற்கு கேட்கணும். அது இறப்பதற்கு 7 நாட்களுக்கு முன்பு பகவத்கீதையை கேட்ட பரீட்சித் மகாராஜ், அதுதான் சிரவணத்துக்கு எக்ஸாம்பிள். கீர்த்தனம் அல்லது இறைவனை புகழை நாரத முனி வீணையுடன் நாராயண பகவான் கோஷமிடுகிறார். அதுதான் நாராயணனை வேண்டியதுங்கிறார் கீர்த்தனம். அது கீர்த்தனத்துக்கு நாரத முனி எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. ஸ்மரணம் அல்லது நினைவு. பக்த பிரகலாதா எப்போதும் ஹரியின் பெயரின் நினைவில் வைத்திருந்தார். நரசிம்ம அவதாரத்தில் உள்ள இறைவன் பிரகலாதாவை ஹிரண்யகசிபுவிடமிருந்து பாதுகாத்தார். அதுதான் ஸ்மரணத்துக்கு. பாத சேவனம் அல்லது இறைவனின் கால்களுக்கு சேவை. மகாலட்சுமி எப்போதும் அவருக்கு சேவை செய்யும் நாராயணனின் காலில் காணப்படுகிறார். அர்ச்சனம் அல்லது வழிபாடு. கோயிலில் உள்ள ஆச்சாரியார்கள் எப்போதும் அர்ச்சனை இறைவனின் பூக்களால் செய்கிறார்கள் இறைவனிடம். வந்தனம் அல்லது பிரார்த்தனை. கம்ச நீதிமன்றத்தில் இருந்த அக்ரூரா பிருந்தாவனத்திற்கு செல்லும் போதெல்லாம் கிருஷ்ணரை சந்திக்க விரும்பினார். அவர் தனது பயணத்தின் போது இறைவனை நினைத்து நமஸ்காரம் செய்வார். ஓகே, தஷ்யம் அல்லது ஒரு ஊழியராக கடவுள் மீது உள்ள அன்பு. ராமர் மற்றும் சீதா தெய்வத்தை வணங்குவதை அனுமான் எப்போதும் பண்ணுவான். அனுமான் எப்போதும் மனத்தாழ்மை நிறைந்தவனாக இருந்தான். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 8வது சக்கியம் அல்லது உண்மையான நட்பு.
இறைவனிடம் அன்பும் இரக்கமும் நிறைந்த கிருஷ்ணருக்கு அர்ஜுனன் சிறந்த நண்பன். மேலும் சுதாமா அல்லது குசேலர் அது எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். ஓகே. ஆத்ம நிவேதனம் அல்லது மொத்தமா சரணடைதல். மகாபலி சக்கரவர்த்தி அவர் தனது வாமன அவதாரத்தில் இறைவனிடம் இறைவன்கிட்ட சரணடைஞ்சார் இல்லையா மகாபலி. மேலும் ராவணனின் சகோதரர் விபூஷன் அவள்லாம் ஆத்ம நிவேதனத்துக்கு எக்ஸாம்பிள். ஸோ 9 நவவித பக்தி இந்த சாப்டர்ல. இதை 2-3 வாட்டி திருப்பி திருப்பி சொல்லுவேன். அப்பதான் நமக்கு அது மனசுல அது பதிஞ்சிடும். அதுக்காக அதை அப்படி பண்ணி கொடுப்பேன். ஓகே. இது ஒரு வாட்டி முதல்ல சொல்லியாச்சு. இன்னொரு வாட்டி 2 வாட்டி ஒரு வாட்டி தான் அட்லீஸ்ட் நான் சொல்லுவேன் அது. ஓகே ஓகே. நம்ம இப்போ ஸ்லைடுக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைடில் இது இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. ஓகே. பக்தி யோகம், பக்தி சேவை படிக்க போகிறோம். இந்த நேத்திக்கு படித்த சாப்டர்ல அர்ஜுனன் தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். யூனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அர்ஜுனனின் யூனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், கிருஷ்ணாவின் பதில், அர்ஜுனனின் ஜெபங்கள். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. பியோர் டிவோஷன் இருந்தால் போதும். இது நேத்தி சாப்டர்ல 55 ஸ்லோகம் இருந்தது. இன்னி சாப்டர் ரொம்ப சின்ன சாப்டர் தான். 20 ஸ்லோகஸ் தான் மொத்தமே இருக்கு. ஏன்னா பக்தியை பத்தி சொல்லித்தது எல்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கரெக்டா நமக்கு வேணுங்கிற பாயிண்ட் கிடைச்சிருந்ததுல கிடைக்கும் பாருங்க. பக்தி உருவமற்ற நிலை, பக்தி வர்சஸ் உருவமற்ற நிலை 1வது ஸ்லோகத்துல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் எப்படி எல்லாம் முன்னேறலாம், அதுக்கு 8ல இருந்து 12 வரைக்கும் படிக்க போறோம். கிருஷ்ணருக்கு நம்ம அன்பா ஆகணும் அப்படின்னா அதுக்கு உண்டான நமக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் 13ல இருந்து 20 வரைக்கும் இருக்கு. ஓகே. இது 12.1 படிங்க கமலாஜி. ஓகே மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ஏவம் சததயுக்தாயே பக்தாஸ்த்வாம் பர்யுபாசதே ஏ சாப்யக்ஷரம் அவ்யக்தம் தேசாம் கே யோக வித்தமாக. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மணி வழிபடுவீர்களா? உங்கள்கிட்ட பக்தியோட இருக்கிறவாள நீங்க எதுவுமே யாரு பக்குவமான அப்படின்னு நீங்க சொல்றேன் இல்லையா? யாரை சொல்றேன்? எப்போதும் உங்கள்கிட்ட பக்தி தொண்டில் இருக்கிறவர்கள்லாம் பக்குவமானவர்களா இல்லைன்னா தோன்றாத அருவ பிரம்மணை வழிபடுவீர்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். தனது தனிப்பட்ட உருவம், அருவம் மற்றும் விஸ்வரூபத்தை விளக்கிய கிருஷ்ணர் எல்லாவித பக்தர்களையும் மற்றும் யோகிகளை பற்றியும் விவரித்துள்ளார். ஆன்மீகவாதிகள் பொதுவாக 2 பிரிவுகளாக பிரிக்கப்படலாம். அருவவாதிகள் ஒரு பிரிவினர், உருவத்தை வழிபடுவோர் மற்றொரு பிரிவினர். உருவத்தை வழிபடும் பக்தன் தனது முழு சக்தியுடன் பரமபுருஷ சேவையில் தன்னை ஈடுபடுத்துகிறான். அருவவாதியும் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஆனால் கிருஷ்ணனுடைய நேரடியான சேவையில் அல்லாமல் தோன்றாத அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் அவன் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஓகே. பாலகிருஷ்ணன் பரமபுருஷர் பக்தி தொண்டின் மூலம் நேரடியாக வழிபடுபவர் உருவவாதிகள் எனப்படுவார்கள். அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படும். இது 2த்துக்கும் டிஃபரன்சியேஷன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அருவவாதிகள்னா யாரு? உருவவாதிகள். உருவத்தை கிருஷ்ண பகவான் இருக்கிறவா அது உருவவாதிகள். தோன்றாத அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படுவார்கள். அவ இது கிடையாது. கிருஷ்ணனுடைய நேரடியாக அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் அவ தேவைப்படுவா. ஓகே. அருவவாதிகள் ஒரு பிரிவினர், உருவத்தை வழிபடுவோர் மற்றொரு பிரிவினர். உருவத்தை வழிபடும் பக்தன் தனது முழு சக்தியுடன் பரம புருஷ சேவையில் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஓகே. அருவவாதியும் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஆனால் இதுல நேரடி சேவையில் இல்லாமல் தோன்றாத அருவம் ஒரு இது இல்லாத தோன்றாத அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் இருக்கிறார். ஓகே. பரமபுருஷனின் பக்தி தொண்டின் மூலம் நேரடியாக வழிபடுபவர் உருவவாதிகள் எனப்படுவார்கள். பிரம்மனின் மீதான தியானத்தில் தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படுவார்கள். தனக்கு செய்யும் பக்தி தொண்டே சிறந்தது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். ஸோ இந்த ஸ்லோகம் அப்படியாக போச்சு. ஓகே. எஸ் 12.2 படிங்க. ஓகே மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா வேஷமனோ ஏமாம் நிக்தயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதாஸ் தே மே யுக்ததமா மதாஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார்,
தனது தனிப்பட்ட உதவி மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக எனக்கு என்னால் கருதப்படுகிறார்கள். யார பக்குவமானவர்னு சொல்றாருங்கிறது இந்த ஸ்லோகத்தை மாட்டிடுது. யாரு? அவர்கிட்ட பகவான் அவர் தனிப்பட்ட உருவ அவரோட ஷியாம் சுந்தர் ஃபார்ம் வச்சுட்டு அதை மனசுக்குள்ள நம்ம கான்சன்ட்ரேஷன் அதில் பண்ணிட்டு திவ்யமான நம்பிக்கையுடன் ஃபுல் ட்ரஸ்ட் வச்சுட்டு அவர்கிட்ட வழிபாட்டு ஈடுபடுங்க. அவள்லாம் பக்குவமானவான்னு நான் சொல்றேன். அப்படி எவன் ஒருவன் தனது உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தன்னை வழிபடுத்துகிறானோ அவனை யோகத்தில் மிகவும் சிறந்தவனாக கருதப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் தெள்ள தெளிவாக அர்ஜுனனுக்கு விளையளிக்கிறார். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே, எஸ், ஒரு நிமிஷம் இருக்கும். இந்த 11 பாயிண்ட் இதில் வந்து பகவத்கீதை ஆசிட்டிஸ் புக்கில் என்ன சொல்லியிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அது அருவ அருவ முதல்ல வந்து என்ன படித்தோம்? உருவவாதிகள் அண்ட் அருவவாதிகள். அது முதல் ஸ்லோகத்துக்கு படிச்சிடணும் இல்லையா? இப்போ 2வது ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகங்கிறதுனால அதில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். எவன் ஒருவன் தனது தனிப்பட்ட உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தன்னை வழிபடுகிறானோ அவனை யோகத்தில் மிகவும் சிறந்தவனாக கருதப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் தெள்ள தெளிவாக கூறுகிறார். அர்ஜுனனின் வினாவிற்கு இங்கு விடையளிக்கிறார். இத்தகு கிருஷ்ண உணர்வில் இருப்பவனுக்கு ஜட செயல்கள் எதுவும் கிடையாது. ஏனெனில் அனைத்தும் கிருஷ்ணருக்காக செய்யப்படுகின்றன. ஓகே, தூய பக்தன் சதா சர்வ காலமும் செயலில் ஈடுபட்டுள்ளான். சில நேரங்களில் அவன் ஜபம் செய்கிறான், சில நேரங்களில் கிருஷ்ண பற்றிய நூல்களை படிக்கவோ கேட்கவோ செய்கிறான், சில நேரங்களில் பிரசாதம் சமைக்கிறான், சில நேரங்களில் கிருஷ்ணருக்காக ஏதேதும் வாங்குவதற்கு சந்தைக்கு செல்கிறான், சில நேரங்களில் கோயிலை தூய்மை செய்கிறான், பாத்திரங்களை கழுவுகிறான். இவ்வாறாக அவனை எதை செய்தாலும் சரி தனது செயல்களை கிருஷ்ணருக்கென அர்ப்பணிக்காமல் நொடிப்பொழுதையும் கழிப்பதில்லை. இத்தகு செயல் பூரண சமாதியில் இருப்பதாகும். ஓகே, இந்த செகண்ட் 12.2 ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே, ஸ்மால் பர்பட்டும் பொருள் வரையும் ரொம்ப சின்னதாக அழகாக இதுவாக கொடுத்துருக்கா. இப்போ 12.3 and 4க்கு உங்களுக்கு மீனிங் கொடுக்குற ஸ்லோகங்கள்லாம் நீங்கள் படிச்சு எல்லா ஸ்லோகமும் படிக்க நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. அது இங்கே படிச்சுக்கோ. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுவார்கள். பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகிறார்கள். ஓகே, தனிப்பட்ட உயிர் வாழ்வினுள் பரமாத்மாவை உணர்வதற்கு பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், இயங்குதல் முதலிய பல புலன் சார்ந்த செயல்கள் அனைத்தையும் நிறுத்திவிட வேண்டும். அதன் பின்னர் பரமாத்மா எங்கும் நிறைந்திருப்பதை அவன் புரிந்து கொள்கிறான். இதனை உணர்ந்த அவன் எந்த உயிரிடமும் பொறாமை கொள்வதில்லை. அவன் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் எந்த வேறுபாட்டையும் காண்பதில்லை. ஏனெனில் அவன் ஆத்மாவை மட்டுமே காண்கிறான், வெளி தோற்றத்தை அல்ல. ஆனால் சாதாரண மனிதனை பொறுத்தவரையில் அருவ நிலையை உணரும் இந்த வழிமுறை மிகவும் கடினமானதாகும். சாதாரண ஜனங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஓகே, அந்த அவன் வந்து எல்லாரையும் மிருகத்தையும் ஒரே இதில் பார்க்கணும் அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, வீட்டில் காக்ரோச் இருக்குன்னா காக்ரோச் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், பெஸ்ட் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு போட்டு மருந்து போட்டு அடிச்சிடணும். அந்த காக்ரோச்சுக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்குது. அதனோட ஆத்மா சொந்த ஆத்மா, அதோட பரமாத்மாவும் இருக்குது. அதை கில் பண்ணக்கூடாது. கொசு கடிக்கிறது, கொசுவை வந்து டப்புன்னு அடிச்சு போடுறோம், இல்லைன்னா அதுக்கும் மருந்து அடிச்சிடுறோம், ஓடமாஸ் கிரீமை போட்டுக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். ஆனால் வந்து அந்த மாதிரி பண்ணுறது அது அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும், அந்த கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு. இது வந்து எனக்கு நம்ம கிளாஸில் 18 days இங்கிலீஷ் கிளாஸ் பிரபுஜி சொல்வார். அப்போ நான் வந்து நீங்கள் பிரபுஜி அதில் ஆத்மா இருக்குன்னு தெரியல, கொசுல ஓகே, பட் வந்து ஆத்மா இல்லை பரமாத்மா இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் பரமாத்மா ரைட்டு தான் நீங்கள் சொல்கிறது. ஆனால் வந்து கொசு கடிக்கிறதே அதுக்காக மெட்டீரியல் வேர்ல்டில் அதை கடிச்சுட்டே உட்காந்தாக மலேரியா வந்துடும், அப்புறம் ப்ராப்ளம் தானே. அதுக்கு வந்து சொல்கிறேன், நீ நெட்டை போட்டுன்னு படுத்துக்கோ, கொசுவை போய் நீக்கல் பண்ணுறது உனக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறது. அது வந்து நான் சொன்னேன், நான் ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணுறோம் நாங்களாம் ரொம்ப சமயத்தில். அது மாதிரி அந்த ஆத்மா யாருக்கு அதெல்லாம் நமக்கெல்லாம் வராது. அதெல்லாம் வந்து ரொம்ப கற்றறிஞ்சு நிறைய அதை பற்றி புரிஞ்சுட்டு ஆத்மா பரமாத்மாவை ரொம்ப டீப்பு ஸ்டடி பண்ணியிருக்கா இல்லையா, அவளால் தான் அதை புரிஞ்சுக்க முடியும். நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியும். அதனால அதுக்கப்புறம் நிறுத்திட்டேன் அந்த பாயிண்ட்.
ஸோ அதனால ஆத்மா வந்து ஆத்மாவோட பரமாத்மாவும் எல்லா உயிர்களையும் இருக்கு. சின்ன புழு இருக்கு, பட்டாணிக்குள்ள புழு இருக்கு. அந்த புழுவையும் சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிட முடியுமா? அந்த புழுல பரமாத்மா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதத்தான் அப்படியே அத தூக்கி போட்டுடு நீ அப்படிம்பார். அந்த மாதிரி அதெல்லாம் அட்வான்ஸ்டா நம்ம போனா தான் அதெல்லாம் புரிய முடியும் நமக்கு. ஓகே. எவன் ஒருவன் தனது தனது உருப்பட்டு ஓகே இது சொல்லியாச்சு இல்லையா? 12.5 படிங்க கமலாஜி. ओके माताजी। क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखं देहवद्भिरवाप्यते। எவனது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவரது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். ஓகே. சிந்தனைக்கு எட்டாததும் தோன்றாததுமான பரமபுருஷனின் அருவத்தன்மையின் பாதையை பின்பற்றும் ஆன்மீகவாதிகள் ஞான யோகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகே. தெருவில் தபால் பெட்டியில் பார்க்கிறோம். நம்ம ரோட்ல போறோம். நம்ம போகும்போது ரோட்ல ஒரு போஸ்ட் பாக்ஸ் பார்க்குறோம். அதை பார்த்தாக்க அந்த போஸ்ட் பாக்ஸுக்குள்ள என்ன பண்றோம் நம்ம? அந்த நம்ம எழுதுற லெட்டர் வந்து அந்த போஸ்ட் பாக்ஸ்க்குள்ள தான் நம்ம போடணும். நமது கடிதங்களை இந்த பெட்டியில் போட்டால் செல்ல வேண்டிய இடத்துக்கு அதில் அட்ரஸ் கரெக்டாக எழுதுனா செல்ல வேண்டிய இடத்துக்கு அது தானாகவே போகும். அது பண்ணாம அதுக்கு ஏதாவது பழைய பெட்டி அந்த போஸ்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணாத ஒரு போஸ்ட் பாக்ஸ் கூட போட்டாங்க அது போய் சேருமா? நம்ம கடித ஏதாவது அட்ரஸ் எழுதி கரெக்டாக தான் எழுதிருக்கேன், இன்னைக்கு ஏன் போய் சேரலன்னு தெரியலங்கிறோம். ஏன்னா அந்த போஸ்ட் ஆஃபீஸு அந்த போஸ்ட் பாக்ஸை போஸ்ட் ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறதில்ல, அதுக்குள்ளே போய் போடும், அது போய் சேராது. அது போல அது விக்கிரகம் மர்ஷா விக்கிரகம் பரமபுருஷனின் ஒரு அவதாரம். இவ்வுருவத்தின் மூலம் இறைவன் சேவையை கொள்கிறார். அவர் சர்வ சக்திமான், அனைத்து சக்திகளும் உடையவர். ஓகே. அந்த மாதிரி கரெக்டா எங்க இதுங்கணுமோ அந்த இடத்துல நம்ம 12.5 இதுல இன்னும் டீப் ஸ்டடி படிக்கலாம் இருங்க. அர்ச்சா விக்கிரகம் அந்த ஸ்லோகத்துல வருது இல்லையா? இங்க இருக்கு 12.5 வருது. ஓகே. அர்ச்சா பண்படாத உதாரணம் என்று ஒன்று கொடுக்கப்படுகிறது. இந்த கடிதம் போடுறது தான் சொன்னேன். அதே மாதிரி அர்ச்சா விக்கிரகம் இறைவனது அதிகாரப்பூர்வமான தோற்றம். அர்ச்சா விக்கிரகம்ங்கிறது இறைவனது அதிகாரப்பூர்வமான தோற்றம். இந்த அர்ச்சா விக்கிரகம் பரமபுருஷனுடைய ஒரு அவதாரம். இவ்வுருவத்தின் மூலம் இறைவன் சேவையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் சர்வ சக்திமான், அனைத்து சக்திகளும் உடையவர். எனவே கட்டுண்ட வாழ்வில் இருக்கும் மனிதனின் வசதிக்காக அவரது அர்ச்சா விக்கிரகத்தின் அவதாரத்தின் மூலம் பக்தனுடைய சேவைகளை ஏற்றுக்கொள்கிறார். எனவே பக்தர்களை பொறுத்தவரையை பகவானை நேரடியாகவும் உடனடியாகவும் அணுவதில் சிரமம் எதுவும் இல்லை. ஆனால் ஆன்மீக தன்னுணர்வுக்காக அருவத்தன்மையை பின்பற்றுவது வழி மிகவும் சிரமமானதாகும். அத்தகையோர் உபநிஷதங்கள் போன்ற வேத இலக்கியங்கள் மூலமாக பரமனின் தோன்றாத தன்மையினை புரிந்து கொள்ள வேண்டும். வேத மொழியினை கற்ற எல்லையற்ற உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் உணரவும் வேண்டும். இது சாதாரண மனிதனுக்கு சுலபமானது அல்ல. மாறாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலை பின்பற்றுதல், விக்கிரகத்தினை நெறிப்படி வழிபடுதல், இறைவனது பெருமைகளை கேட்டல், இறைவனுக்கு படைக்கப்பட்ட உணவுகளை பிரசாதமாக உண்ணுதல் என்பன போன்ற எளிமையான வழிமுறைகளின் மூலம் பக்தி தொண்டில் ஈடுபட்டு பரமபுருஷ பகவானே மிகவும் சுலபமாக உணர்ந்து கொள்கிறான். அருவவாதிகள் இறுதியில் பூரண உண்மையை உணராமல் போகலாம் என்ற அபாயம் இருக்கும் போதிலும் மிகவும் கடினமான பாதையை அவசியமின்றி பின்பற்றுகின்றனர் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் பக்தனோ எந்தவித அபாயமோ சிக்கலோ கடினமோ இன்றி முழு முதற் கடவுளை நேரடியாக அணுகுகிறான். ஓகே. இதேதான் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் சொல்லியிருக்க. முழு முதற் கடவுளிடம் சரணடைவதே இறுதி நிலை. அந்த சரணாகதி பக்தி என்று அதுதான் அந்த சரணடைகிறது தான் பக்தி என்று அறியப்படுகிறது. ஆனால் அதை விடுத்து பிரம்மன் எது பிரம்மன் அல்லாதது என்பதை புரிந்து கொள்ளும் சிரமத்தை ஏற்று வாழ்நாள் முழுவதும் ஒருவன் கழித்தால் அதன் விளைவு துன்பமானதே என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுணர்வைக்கான இந்த கடினமான பாதையில் இறுதி பலன் நிச்சயமானதில்லை என்பதால் ஒருவன் இப்பாதையினை ஏற்கக்கூடாது என்று இங்கு அறிவுறுத்தப்படுகிறான். ஒரு உயிர் வாழ்வின் தனித்தன்மை நித்தியமானதாகும். அவன் ஆன்மீக முழுமையுடன் ஐக்கியமாக விரும்பினால் அவன் தனது சுய அறிக்கையை நித்தியத்தன்மை, அறிவுத்தன்மை ஆகியவற்றை உணரலாமே தவிர ஆனந்தம் என்னும் தன்மையினை உணர முடியாது. ஞான யோக வழியில்
மிகவும் தேர்ச்சி பெற்ற அத்தகைய ஆன்மீகவாதி ஏதேனும் ஒரு பக்தனின் கருணையை பெற்றால் பக்தி யோகத்தின் நிலைக்கு வந்து அடைய முடியும். ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல டெப்த் படிக்கிறச்சே தான் நம்மளால அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போக முடியும். இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம பண்றதெல்லாம் பகவானுக்குன்னு நினைச்சு நம்ம கடமையை செஞ்சுட்டு பரமன் அவர்கிட்ட பக்தி தொண்டை நம்ம ஆரம்பிக்கணும். ஓகே. Yes, 12.6 and 7 படிங்க. Okay, Mataji. Ye tu sarvani karmani magi sanyasya matparaha ananyenaiva yogena mam dhyayanta upasate tesam aham samudarta mrityu samsara sagarat bhavami na chirat partha மையே வேஷிட சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எதற்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவதாக நான் இருக்கிறேன். ஓகே. என்னை எல்லாத்துலயுமே நம்ம நினைச்சிட்டு பண்ணுங்கோ. பண்ணிட்டேன்னா நான் வாழ பிறப்பிறப்புலேருந்து நான் காப்பாற்றி கொடுக்குறது என்னோட கடமை, நான் பண்ணிடுவேன் அப்படின்னு கேரண்டி கொடுக்குறாரு நமக்கு. ஓகே. அருவவாதினா என்ன, பக்தர்னா என்ன? அருவத்தின் மீது தியானம் பண்ணுவார், இவர் விக்கிரகத்தின் மீது தியானம் பண்ணுவார். இவர் புலன்களை கட்டுப்படுத்த முடியும், இவர்கள் புலன்களை ஈடுபடுத்த முடியும். இவர் உபநிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்வார்கள். சம்ஸ்கிருதம் கற்றல் எல்லையற்ற உணர்வு வழங்கி இவன் நவவித பக்தியை பயிற்சி செய்வதன் மூலம் கிருஷ்ணனை புரிந்து கொள்ளலாம். ஓகே. இது கஷ்டமானது, இது எளிமையானது, இயல்பானது. கடவுளுடன் எந்த உறவும் இல்லை, கடவுளுடன் நெருங்கிய உறவு. நல்ல முயற்சியை சார்ந்தது, நமது முயற்சியை சார்ந்தது. இது கிருஷ்ணர் தாமே பக்தனை விடுவிக்கிறார். ஒருவர் முழுமையற்ற உணர்தல், அதாவது சச்சித்துங்கிறதுக்கு முழுமையற்ற உணர்தல், இது முழுமையான உணர்தல், சச்சித் ஆனந்த விக்கிரகம். ஓகே. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ். அருவவாதிக்கும் பக்தருக்கும் என்ன வித்தியாசம்? அதனால பக்தி தொண்டே தலை சிறந்தது அப்படிங்கிறதுக்காக அந்த இது. ஒரே நிமிஷம். ஜட இருப்பிலிருந்து வெகு விரைவில் பகவானாலேயே விடுவிக்கப்படும் பக்தர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று உறுதியாக கூறப்படுகிறது. தூய பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் இறைவன் மிக பெரியவர் என்பதையும் ஜீவாத்மா அவருக்கு கீழ்ப்படிந்தவன் என்பதையும் உணரும் நிலைக்கு வருகிறான். ஜீவாத்மாவின் கடமை இறைவனுக்கு தொண்டாற்றுவது ஆகும். இல்லாவிடில் அவன் மாயைக்கு தொண்டாற்ற வேண்டி வரும். அவ்வளவுதான். அந்த பாயிண்ட புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த மாதிரி வச்சு ஜீவாத்மாவோட கடமை என்ன, இறைவனுக்கு தொண்டாற்றுது. அந்த மாதிரி பண்ணாது இருந்தாக்க அவன் மாயைக்கு தொண்டாற்றுகிறான். அவ்வளவுதான். அது ஒரே ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்குவோம். எஸ்மா. அடுத்தது ஓகே மாதாஜி. மய்யேவ மன ஆதத்ஸ்வ மஹி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயஹ. முழு முதற் கடவுளான என் மீது உன் மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. அவரை எப்போதுமே பகவானை நினைச்சு பண்ணினேனாக்க நீ எங்கிட்டயே தான் இருப்பேன், நான் உங்கள்கிட்ட தான் இருப்பேன் அப்படிங்கிறது கேரண்டி. ஷீலா பிரபுபாத படம் போட்டு காமிச்சிருக்கா. அப்படியே முழுக்க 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 கிருஷ்ண பகவான் அவரோட தான் இருக்கிறது இல்லையா. கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் அவருக்கு நேரடியான உறவில் வாழ்கிறான். எனவே அவனது நிலை ஆரம்பத்திலிருந்தே தெய்வீகமானது என்பதில் ஐயமில்லை. இறைவன் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. பக்தன் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் அவரது நாவில் நடனமாடுகிறார்கள். கிருஷ்ணருக்கு உணர்வு படைக்கும் போது அந்த உணவுப் பொருளை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறார். பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ண மயமாகிறான். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே அவருக்கு பகவானுக்கு நம்ம நினைச்சுன்னு பண்ணிட்டோம்னாக்க அந்த காரியம் எல்லாமே நல்லதுதான். Yes, 12.9. ஆமா. எஸ் எஸ். ஓகே. அத சித்தம் சமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய.
செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. அதனால நேரம் டைரக்டா கம்ப்ளீட்டா என்ன ஃபுல்லும் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியல அப்படின்னாக்க, நான் என்னென்ன உனக்கு இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஒழுக்க நெறிகள் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பக்தி யோகத்துக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணு. யாராவது சொன்னாக்கா ஏதாவது கேளுங்கோ காது கொடுத்து. ஸ்மரணம், கீர்த்தனம், பாட்டு பாடணும், ஸ்மரணம், கீர்த்தனம். இன்னும் நம்மளால நமக்கு தெரிஞ்சதை யாருக்காவது சொல்லிக் கொடுக்கணும். நமக்கு தெரிஞ்சதை நம்மள்ட்டே வச்சுக்க கூடாது. உங்களுக்கு பகவானை பத்தி ஏதாவது தெரிஞ்சதுன்னா இன்னும் 4 பேருக்கு சொல்லி அவாளையும் அந்த இதுல வந்து நம்ம சொல்லி அவாளையும் அதை ஈர்த்து விடணும். ஸோ எப்படியெல்லாம் இவெல்லாம் கிருஷ்ணர்கிட்ட இருந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பிக்சர் போட்டுக்க பாருங்க. அந்த மாதிரி தான். இந்த ஸ்லோகத்துல பக்தி யோகத்தின் 2 வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதல் வழிமுறை தெய்வீகம். தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணன் மீது பற்றுதலை உண்மையாக வளர்த்து கொண்ட உண்ட நபர்களுக்காக. அடுத்த வழிமுறை பரமபுருஷன் மீது அத்தகைய திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாத நபர்களுக்கானது. பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்துவது ஆகும். பக்தி யோகத்தில் ஒழுக்க நெறிகளை பயிற்சி செய்ய விரும்புவர் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். அதாவது காத்தால எழுந்து குளிச்சு விட்டு கோயிலுக்கு போயிட்டு ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்ய வேண்டும். கோயிலுக்கு போறதுங்கிறது இப்போ லாக்டவுன் இருக்கிறதுனால கோயிலுக்கு போக முடியாது. அதனால வீட்டில் உட்காந்துட்டு நம்ம பூஜை ரூம்ல உட்காந்து பண்ணலாம், எங்க வேணாலும் பண்ணலாம். உட்காந்துட்டு ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்ய வேண்டும். மலர்களை சேகரிக்கணும். மலர்கள்னா ஏதாவது கொஞ்சம் போற பூ வாங்கி வச்சுக்கணும் முதல் நாளே. வாங்கிக்கலாம், இல்லைன்னா காத்தாலே வந்துட்டு வாங்கிக்கலாம். வாங்கிட்டு பகவானுக்கு அது போடணும், அர்ச்சனை செய்யணும். அப்புறம் வந்து நைவேத்தியம், அவருக்குன்னு ஏதாவது சாப்பாடு பண்ணணும் இல்லையா. நைவேத்தியம் நம்ம சாப்பிட்றதுக்கு பண்றோம். பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம் நம்ம எப்படியும் பண்ணிக்க போறோம். அதை பண்றதை பகவானோட நாமத்தை நினைச்சிட்டு பண்ணிட்டு அதை பகவானுக்கு கொண்டு போய் பிரசாதமா இதுவா கொடுத்துட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நம்ம பிரசாதமா சாப்பிட்டா அந்த சாப்பாட்டுக்கே நம்ம உப்பு போட்டோமா இது போட்டோமா அப்படின்னு நமக்கு டவுட்டே வேணாம். எல்லாமே பிரமாதமா அமைஞ்சு போயிடும் அது. ஓகே. உணவுப் பொருட்களை சமைக்க வேண்டும். தூய பக்தர்கள் விழுந்து பாகவதம், பகவத்கீதை எப்போதும் கேட்க வேண்டும். பக்தி யோக பயிற்சி எல்லாருக்கும் தேவை. ஒருத்தருக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அது தேவை. நம்ம பகவத்கீதை இப்போ 12 கிளாஸ் வந்தாச்சு. இப்போ பக்தி யோகமும் படிச்சாச்சு. நமக்கு பக்திங்கிறத பத்தி நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் இப்போ. ஓகே. எஸ்மா 12.10 படிங்க. ஓகே. அப்யாசேபி असमर्थोऽसि मत्कर्म परमो भव मत् अर्थमपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் என்ன பண்ண முடியும்? நம்மளால உட்காந்து இப்போ என்ன இந்த வேலையெல்லாம் இவ்வளோ எல்லாம் என்னால் எக்ஸசைஸ்லாம் இத்தனை பயிற்சியெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னாக்க நீங்கள் என்ன பண்ணணும்? எனக்காக மட்டும் செயலாற்று. நீ என்ன காரியம் பண்ணாலும் அவரை நினைச்சிட்டு அந்த காரியத்தை செய். அது மாத்திரம் ஆரம்பி ஸ்டார்டிங்ல அப்படின்னு நமக்கு அட்வைஸ் பண்றாரு கிருஷ்ண பகவான். ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு அடைகிற. நீ பகவானை நினைச்சுன்னு பண்ண ஆரம்பிச்சாச்சு, அதுலயே உங்களுக்கு பக்குவம் அடைஞ்சிடும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஒன்னொன்னா சாண்டிங். அதை இப்போ எல்லாமே கிருஷ்ணன் கிருஷ்ணன் சொல்லிட்டு பகவத்கீதை படிக்காம எல்லாமே பண்ணப்படும். ஸோ செயல்களை செய்து பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். கோயில் கட்டுதலில் அதுல கோயில் கட்டுறா அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உதவி பண்ணணும். பக்தி சேவைகளில் உதவி பண்ணணும். குறைந்தபட்சம் தனது வருமானத்தில் சிறு பங்கியாவது பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். நமக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வந்தது அப்படின்னாக்க ஒரு 500 ரூபாய் கூட வேண்டாம், ஒரு 200 ரூபாய் மாசத்துல உண்டியில கொண்டு போய் போடலாம். இல்லைன்னா கோயில்ல பூக்கள் வாங்கி கொடுக்கலாம், அன்னதானம் செய்துக்கலாம். எத்தனையோ பகவானுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்கள்லாம் இருக்கு. நமக்கு ஒரு காரியம் அவர் செய்யணும் அப்படின்னு நம்ம போய் நீங்க எனக்கு இதை பண்ணுங்கோ, ஹெல்ப் பண்ணுங்கோ, நான் வந்து இந்த மாதிரி ட்ரபுள்ல இருக்கேன், அதனால உங்களுக்கு உண்டியில 500 ரூபாய் போடுறேன்னு போடுறோம். அது தப்பு. அந்த மாதிரி போடக்கூடாது. பகவானுக்கு தெரியும் யாருக்கு கஷ்டம் கொடுக்கணும், யாருக்கு நல்லது கொடுக்கணும் அவருக்கு தெரியும். அவர் அந்தந்த இடத்துல யாராருக்கு எப்படி நம்ம பண்ண கர்மா என்ன கர்மா பண்ணியிருக்கோமோ அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அது பகவான் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால்தான் இந்த ஜென்மத்துல நம்ம போன ஜென்மம்னு ஒண்ணு இருந்திருக்கு. அதுல ஏதோ தப்பெல்லாம் அதனால்தான் இந்த பிறவியே எடுத்திருக்கோம் நம்ம. அதனால அடுத்த பிறவிங்கிறது நம்ம எடுக்காம இருக்கணும்னா கிருஷ்ண பகவான் அடையணும். அதுக்கு வேணுங்கிறது நம்ம ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணணும். எல்லாருக்கும் இந்த மாதிரி கோயில் கட்டுறதுக்கு நம்மளால உதவியை கொடுக்கணும். நிறைய பக்தி சேவையில் ஈடுபடணும். நிறைய லெக்சர்ஸ் எல்லாம் கொடுக்குறாள், உபன்யாசம் அதெல்லாம் அந்த இடத்துல எல்லாம் சொற்பொழிவு எல்லாம் சொல்லி கொடுக்குறாலே அந்த இடத்துல எல்லாம் உட்காந்து காதுல கேட்டாலே போதும். நம்ம போய் சொல்லி தரணுங்கிறது இல்லை.
நம்ம அவ என்ன சொல்றோம் புரிஞ்சுதோ புரியல, காதுல விழுந்துட்டுனாலே போறோம். அது ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல ஒரு 2 நாளைக்கு காதுல வாங்கிட்டு இருக்கோம், மண்டையில ஏறாது. 3வது நாள்ல இருந்து ஏறிடும் அதுவே. அதனால அந்த மாதிரி இதுலலாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னாக்க நமக்கு வந்து இது அதனால நமக்கு சம்பளம் நமக்கு வந்ததுனாக்க கொண்டு போய் கோயில்ல போய் ஏதோ நம்மலாம் என்ன பண்ணுவோம், இந்த ஆரத்தி எடுத்துன்னு வச்சு அவர்ட்ட ரூ. 1 2 சில்லறை எல்லாம் போடுவோம். அதெல்லாம் ஓகே. பட் வந்து பெரிய அமௌண்ட்டா போடுச்சு, எனக்கு இந்த காரியத்த நீ செஞ்சு குடுத்தேன்னா நான் உனக்கு செஞ்சு தரேன். எனக்கு வந்து இந்த நாளைக்கு ஆப்பரேஷன் இருக்கு. இந்த ஆப்பரேஷன் முடிஞ்சு சக்சஸ் ஆச்சுன்னா உனக்கு தரேன். அப்படின்னு முதல்லயே கொஞ்சம் போய் உண்டியல போடணும். ஆப்பரேஷன் சக்சஸ் ஆச்சுனாக்க போடுவேன். அப்புறம் சக்சஸ் ஆகலன்னா ஏன் போட மாட்டேங்கிற அப்போ? எனக்கு ஆகலையே, நான் உன்கிட்ட வேண்டினேன் நீ செஞ்சு குடுக்கல அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி அந்த மாதிரியே அந்த கண்டிஷனே போட்டு போகாதீங்க பகவான்கிட்டக்க. பகவானே நான் எல்லாம் உங்கள்ட்ட விட்டுட்டேன். நீங்க பார்த்துக்கோ. எது நல்லதோ, எது கெட்டதோ நீங்க பார்த்துக்கோ அப்படின்னு. அதனால நம்ம என்ன பண்ணணும், எப்போதுமே நம்ம இந்த டொனேஷன், இந்த சேரிட்டி இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். இதுக்குன்னு நமக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தா தான் பண்ணணும்னு அந்த பாயிண்ட் வச்சுக்க கூடாது. புரியுதா பாயிண்ட்? எஸ்மா. அடுத்தது ஓகே. 12 இது வேண்டாம். இது சைத்தன்ய சரிதாமிரம் ஆதிலீலையில கலிகாலே நாமரூப கிருஷ்ண அவதார நாமஹைத்தே ஹய சர்வ ஜெகத் நிஸ்தார. இந்த கலியுகத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகா மந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகும். இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். அந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றவ அத்தனை பேருமே பகவானுக்கு வேணுங்கப்பட்டவாள் ஆயிடுவோம். அப்புறம் அவர் வந்து நம்மளை விடுதலை செஞ்சு விடுவார். ஓகே. நம்ம என்ன தப்பு பண்ணாலும் அவர் மன்னிக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு அதுல. ஓகே. அதனால இந்த மந்திரத்தை ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை தயவு செய்து சொல்லுங்க. இதை யார் எழுதினான்னு உங்களுக்கு யாராவது ஒரு கேள்வி கேட்டானா உங்களுக்கு சொல்ல தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? கமலா மாதாஜி உங்களுக்கு தெரியுமா யாருன்னு? சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு. அவர் வந்து இந்த ஆர்டர்ல வர்றார் இல்லையா, அந்த குரு பரம்பரை இதுல அவருக்கு வந்து 22nd அவரோடது ஆர்டர். ஓகே. நம்மளோடது ஸ்ரீலா பிரபுபாதா இது பகவத்கீதை புஸ்தகம் எழுதினவர் 32 ஆச்சாரியா. 31 வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவர் தான் நம்ம ஸ்ரீலா பிரபுபாதோட குருஜி. ஓகே. அவர் தான் வந்து எல்லாத்தையும் இதெல்லாம் பண்ண முடியும், உன்னோட நல்ல நாலேஜ் இருக்கு நீ பண்ணுன்னு சொல்லி கொடுத்தது அவர் தான், பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். ஓகே. ஸோ அதனால வந்து இந்த மந்திரத்தை எழுதுனது யாருங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் கையோட கூடவே. எஸ்மா 12.11 படிங்க. ओके. अतएतदपि अशक्तोऽसि कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्मफलत्यागं ततः कुरु यतात्मवान्. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவின் நிலை பெற முயற்சி செய். அதாவது என்ன பண்ணணும், சமூக பணி, சமூக சேவைகள், தேசிய சேவைகள், ஒரு நாட்டிற்கான தியாகம் பண்ணணும். என்னென்ன நம்மளால முடியுமோ, எவ்வளோ சின்ன விஷயம் தான், அதை போய் பெரிய பப்ளிசிட்டி விட்டு கொடுத்துட்டு நம்ம இதுல வந்து நான் வந்து இன்னைக்கு இது கொடுத்துருக்கேன், அன்னதானத்துக்கு காசு கொடுத்துருக்கேன், 5000 ரூபாய் பணம் கட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு அதை கொண்டு போய் பேப்பர்ல போட்டுக்கிறது அது அர்த்தம் இல்லை, அவசியமே இல்லை. பகவானுக்கு தெரியணும், நம்ம உன்னோட ஆத்மாக்கு தெரியணும், பரமாத்மாவுக்கு தெரியணும், அவ்வளவுதான். நம்ம 2 பேரும் தெரிஞ்சதுன்னா போறோம். அந்த அதுக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்க போறது, அது நம்ம மனசுக்குள்ள நம்மளே தான் சந்தோஷம். அது பெரிய பப்ளிசிட்டி நான் கொடுத்தேன், தானம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கவே வேண்டாம். ஓகே. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதெல்லாம் நிறைய தானங்கள் நம்ம பண்ணிக்கணும். அதாவது இப்ப இப்ப வந்து புதுசா கவர்மெண்ட் ஒரு இது எல்லாருக்கும் ரோட்ல போறா அப்படின்னு படிச்சா ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கானா நம்ம காசு போடுறோம். இனிமே காசு போடக்கூடாதுன்னு ஒண்ணு கொண்டு வரா தெரியுமா உங்களுக்கு? இப்ப புதுசா நேத்திக்கும் முதலத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மோடி கவர்மெண்ட் சொல்லிட்டு இருக்காரு. அது எப்படின்னா காசு கொடுக்காது, அவ பசிக்கிறதுனால அவளுக்கு ஏதாவது சாப்பாடை கொடுங்க. அந்த மாதிரி அது பேர் பொருளாக கொடுங்க. அவ இப்போ குளிருதுன்னு உட்காந்துருக்காள், அவளுக்கு போத்திக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்க. அவ போட்டுக்கிற துணி கீசலா இருக்கா அந்த மாதிரி கொடுங்க. அவ கையில காசை மாத்திரம் கொடுக்காதீங்க அப்படின்ட்டு அது ஒரு புதுசா ஒரு இது கொண்டு வர சட்டம் வந்திருக்கு. பார்க்கலாம். எஸ்மா 12.12 படிங்கம்மா. ओके. श्रेयो हि ज्ञानम् अप्यासि ज्ञानात् ज्ञानं विशिष्यते ज्ञानात् त्यागात् शान्तिर् अनन्तरम्. இந்த பயிற்சியினால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்வது சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும்.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். என்ன பண்ண முடியும்? நம்மளால இதெல்லாம் பயிற்சி பண்ண முடியல அப்படின்னா, ஞானத்தை விருத்தி செய். அந்த ஞானத்தை ஈடுபடுத்தி அதுக்கு அதுக்கு உன்னை ஈடுபடுத்திக்கோ. ஞானத்தை விட தியானம் சிறந்தது இன்னும் அதுக்கும் மேல. தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்யும். நம்ம செய்யறதுக்கு பலன் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை தியானம் செய்வது சிறந்தது. இத்தகு தியாகத்தினால் மனம் அமைதி அடைய முடியும். அதனால நமக்கு மனசு சந்தோஷமா நிம்மதியா இருக்கும். பக்தி தொண்டில் இறைவனா இருவகை உண்டு. ஒழுக்க வழி நெறிகளை கொண்ட வழிமுறை மற்றும் கடவுளின் மீதான அன்பில் முழுமையான பற்றுதல் கொண்ட வழிமுறை. கிருஷ்ண உணர்வில் அத்தகைய கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாதவர்கள் ஞானத்தை விருத்தி செய்வது நல்லது, சிறந்தது. ஞானம் படிப்படியாக தியானத்தின் நிலைக்கு வழிவகுக்கும். பகவத்கீதையை பொறுத்தவரையில் நேரடியான வழிமுறையை வலியுறுத்தப்படுகிறது. பகவானின் அன்பு தொண்டுக்கு நேரடியா பண்றதுதான் பெஸ்ட்ன்னு பகவத்கீதையில சொல்லியிருக்கு. அதனால நம்ம இதெல்லாம் அடுத்தது. அதாவது என்ன சொல்லுவோம், செகண்டரி. நல்ல அப்படியே கறந்து பியூர் மில்க்ல போய் காஃபி போட்டு குடிக்கிறது எப்படி, அந்த காஃபியில வந்து ஒரு 1/2 லிட்டர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை விட்டுட்டு குடிச்சா எப்படி இருக்கும் அந்த காஃபி, அது ஒரு டேஸ்ட் தான், இது ஒரு டேஸ்ட் தான். அந்த மாதிரி நம்ம முதல்ல அந்த பியூரா இருக்கிறத பகவான் நேரடி சேவையில நம்ம ஈடுபடுத்திக்கிறோம் நம்மள. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்பத் துன்பங்களிலிருந்து சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடனும் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் இதில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இது வந்து கிருஷ்ணரும் சுதாமா தான் எக்ஸாம்பிள் இதுக்கு முதல்ல சொல்ல முடியும் இல்லையா? அவர் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ், பால்ய நண்பர்கள். அவரோட கிருஷ்ணர் வந்து அவருக்கு சுதாமாவோட கால் அலம்பி விடுறார். அவர் அதாவது நம்ம அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டாருன்னா அவர் என்ன வேணாலும் பண்ணி விடுவார், நமக்கு பண்ணி கொடுப்பார். ஓகே, அதுதான் இம்பார்ட்டன்ட். இதுல வந்து நான் வந்து காஃபி வந்து பத்தி நான் எக்ஸாம்பிள்னு சொன்னேன். அந்த காஃபி வந்து அவர் சொல்ல வேண்டாம். பட் ஆனா சொல்லியிருக்கேன். எதுக்கு சொன்னேன்னாக்க, நம்ம வந்து இப்போ ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றோம் இல்லையா? அதுல குடிக்காதே அப்படிங்கிறது தான் எக்ஸ்பிளைன். இப்போ பகவத்கீதை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இப்போ அவசரமா நீங்க பண்ண வேண்டாம். நீங்க எல்லாம் ஷெல்டர் எடுத்து தீட்சா எடுத்துக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டு சில பேர் வருவார் இல்லையா? அப்ப அந்த சமயத்துல நம்ம ஒவ்வொன்றா இதெல்லாம் விட்டுட்டு வரணும். சாப்பிட்ற ரேட்ல எல்லாம் ஃபுல்லும் சாத்விக் ஃபுட் தான். 14 சாப்டர்ல உங்களுக்கு எல்லாம் விவரமா சொல்லித்தரேன். இப்போ பண்ண வேண்டாம், அவசரமா பண்றேன்ட்டு அதுலேருந்து கம்ப்ளீட்டா பகவத்கீதை படிக்கிறதே விட்டுட்டு போயிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ண முடியும் எல்லாருக்கும். அது 1000த்துல ஒருத்தருக்கு தான் ஒழுங்கா அந்த நான் சொல்ற பாயிண்ட்டை பண்ண முடியும். எல்லாராலையும் பண்ண முடியாது. ஏன்னாக்கா மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கும் குடும்பத்துல. தனியா இருக்கிறவாளா இருந்தாக்கா பண்ண முடியும். ஃபேமிலியில இருக்கிறவாளால பண்ண முடியாது. வெங்காயம் சேர்த்துக்காதே, பூண்டு சேர்த்துக்காதேன்னு சொல்றேன். இதெல்லாம் வெங்காயம் சேர்க்காத, பூண்டு சேர்க்காத பாதி வீட்டுல சமையலே பண்ண முடியாது. அவெல்லாம் ஃபாலோவே பண்றது இல்லை. பரவாயில்ல. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்காக ஒரு ஸ்டேஜ் வரும் இல்லையா? அந்த ஸ்டேஜ்ல பண்ணிக்கலாம். அதுக்காக மத்ததெல்லாம் கத்துக்க கூடாதுன்னு யாருமே சொல்லல. அது ஒண்ணு. அப்புறம் காஃபி, டீ அது வந்து குடிக்கிறதுக்கு ஈக்குவல் காப்பியும், டீயும் குடிக்கிறதுங்கிறார். ஸோ அந்த காப்பியும், டீயும் 90% நம்ம குடிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அதையும் மெதுவா கிராஜுவலா 4 ட்ரிப்பு குடிச்ச காப்பியை 2 ட்ரிப்பா குடிக்கலாம். அப்புறம் 1 ட்ரிப்பா குடிக்கலாம். அப்புறம் அப்படித்தான் நம்ம குறைக்க முடியும். எல்லாத்தையும் ஒரே நாள்ல குறைக்க முடியாது. ஓகேயா? அந்த வெஜிடேரியன் ஃபுட்டா சாப்பிடுங்கிறார். நான்வெஜ் சாப்பிடு. அதுக்காக நான்வெஜ் சாப்பிடுற வேலையெல்லாம் ஆல் ஆஃப் எ சடன் இப்போ பகவத்கீதை படிச்சாச்சுன்றதுக்காக அதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி ஓடி வர முடியுமா? மெதுவா தான் பண்ண முடியும். பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. வரலைன்னா அது மாட்டுக்கும் அதுக்கிட்ட பாக்கி எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. ஒன்னொன்னா பண்ணிட்டு வந்தாங்க கடைசியில எல்லாத்தையும் பக்குவ நிலைக்கு அடைய முடியும். அப்போ வந்து இந்த ஷெல்டர் 2 தீக்ஷாலாம் நம்ம வாங்கிக்கலாம். அதெல்லாம் வாங்கியாச்சுனாக்கா நம்ம ஃபுல்லி பிராமணிக்கல் இனிஷியேஷன் ஒன்று கொடுத்துருவா. அது கொடுத்துட்டானாக்கா நம்ம பிராமணுக்கு அந்த இது 4 பிரிவுகள் சொன்னோம் இல்லையா? அந்த பிராமணனுக்கும் மேற்பட்ட பிரிவுல நம்ம சேர்ந்துக்க முடியும். வி ஆர் ஆல்சோ பிகமிங் பிராமன் அப்படின்னு அந்த இது வரும். அது எப்பன்னா அது வரதுக்கு இத்தனை ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் எல்லாம் இவ்வளவும் ஃபாலோ பண்ணிட்டு வரும். அது ஒரு நாள்ல வராது, ஒரு 2 வருஷமான ஆகும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம மாத்திக்க முடியும். அதுக்காக நம்ம பகவத்கீதை படிக்காம இருக்கக்கூடாது. இதை படிச்சுக்கணும். என்னன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வரணும் அட்லீஸ்ட். அது வந்தாலே போதும். அதுவே பக்தி தொண்டு நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். எஸ்மா 12.15 படிங்க. ஓகே. यस्मान्नो द्विजते लोको लोकान्नो द्विजते च यः हर्षामर्षभयोद्वेगैर्मुक्तो यः स च मे प्रियः.
யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கிறானோ, அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். புரியுறதா? எல்லாத்துலயும் இன்பம் வந்தாக்கா ஒரே குதி குதின்னு குதிப்பா சில வீட்ல. துன்பம் வந்தா அப்படியே சேடா போய் உட்காந்துருவா. பயம் வந்து வீட்ல இல்ல, எல்லாருக்குமே. ஒருத்தருக்குன்னு கிடையாது. இண்டிவிஜுவலா எல்லாரும் அதுல தான். பயம், ஏதாவது ஏக்கம், எல் எல் இந்த எல்லாத்தையுமே நம்ம சமநிலையில இருக்கணும். இ இன்பம் வந்ததுன்னா குதிக்கக்கூடாது. பேலன்ஸ்ல எப்படி போட்டாக்க, பேலன்ஸ் எப்படி காமிக்கிறது, தராசு மாதிரி நம்ம இருக்கணும் லைஃப்ல. அந்த மாதிரி இருந்துட்டோம்னாக்க, அந்த அவாள எல்லாம் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர்கள். ஓகே. எல்லாரிடமும் அன்புடையவன். பிறரை கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவது இல்லை. அவன் கவலைக்கு உள்ளாக்க யாராவது முயன்றால், அதனால் அவன் பாதிக்கப்படுவதில்லை. கிருஷ்ண உணர்வில் மூழ்கி இருப்பதால், இப்போ பௌதீக சூழ்நிலையில் அவனை அசைக்க முடியாது. யாராவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணி உங்கள கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சான்னா, யாராலயும் ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் பண்ணா பண்ணிட்டு போட்டும். அப்படின்ட்டு நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு இருக்கணும். சரி இப்ப பண்ணு. ஒரு நாள் ஆனத நீ பண்ணிரு. அப்படின்னு பேசாம இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க கிருஷ்ணர் இதுல வந்தாச்சு. கிருஷ்ண டிவோட்டியா ஆயிட்டீங்க நீங்க. அப்படி இருக்கிறச்சு எவனா பண்ணானா, நமக்கு பக்குவம் அடைஞ்சிருக்கோங்கிறது எப்படி தெரியும்? அத ஒரு கேர் எடுத்துக்க கூடாது. அவன் ஒரு கல்லால அடிச்சானா, நீங்க கத்திய தூக்கின்னு போக்கூடாது. அவன் கல்லால அடிச்சான்னா, நீங்க என்ன பண்ணணும்? "அப்படியா? அடிக்கிறியாப்பா?" அப்படின்ட்டு அந்த இடத்துலருந்து நகர்ந்துடணும். அத பத்தியே இக்னோர் பண்ணிடணும். ஓகே. அவன் இருக்கிற இடத்துல இருக்காதீங்க. நீங்க தள்ளி நின்னுடுங்க. உங்கள யார் எந்த இடத்துல இருக்கிறாளோ, அந்த இடத்துல இருக்க பழகிக்கோங்க. புரியுதா? அதாவது உங்கள ஒதுக்கி தள்ளி விடுறான் ஒருத்தன் அப்படின்னாக்க, சரி ஏதோ ஒரு இடத்துல ஒதுக்கி ஒரு இடத்துல வச்சிருக்கான்ல, அந்த இடத்துலேருந்து நீங்க வாழ கத்துக்கணும். அவரோட சேர்ந்து இருக்கணும்னு அப்படி அவசியம் இல்ல. ஓகே. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழ்ந்தாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித பலிகளிலிருந்து விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ அவன் எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அந்த மாதிரி பக்தன் தான் எனக்கு ரொம்ப தூய பக்தன். பக்தி தொண்டில் கொள்கைகளுக்கு புறம்பானவற்றை செய்வதற்கு முயல மாட்டான். உதாரணமாக ஒரு பெரிய கட்டடத்தை கட்டுறோம். அந்த கட்டடத்துக்கு அதுக்கு பெரிய சக்தி தேவை. அது ஒரு ஒரு பில்டிங் கட்டுறதுனாக்க என்ன ஒண்ணு நெறைய சக்தி வேணும். என்ன ஒண்ணு தொழிலாளர்கள் வேலை செய்யறதுக்கு மேஸ்திரி வேணும், அவன் வேணும், கல்ல எடுத்துன்னு வரதுக்கு, சுமந்துன்னு வரதுக்கு, வேலைக்கெல்லாம் ஆள்லாம் வேணும். அந்த மாதிரி அவள்லாம் அத்தகு தொழில் பக்தி தொண்டில் முன்னேற்றம் அடைவதற்கு உதவாது என்றால், ஆ பக்தன் ஈடுபடுவதில்லை. இறைவனுக்கு அவன் ஒரு ஆலயம் கட்டலாம். சொந்த உறவுகளுக்கு ஆக பெ பெரிய வீட்டினை அவன் கட்டுவதில்லை. அது மாரி ஆலயம் கட்டுறது அவன் சொந்தத்துக்காக கட்டுறானா, ஆலயம் வந்து எல்லாரும் வழிபடுறதுக்காக மொத்தமா தான் கட்டுறான். அந்த மாதிரி அவன் தனியா பண்ண முடியாது அது. எல்லாரும் அதுல உதவி பண்ணா தான் அந்த வேலைய பண்ண முடியும். இல்லையா? அதுக்கு புறம்பானவற்றை அவன் செய்ய மாட்டான். எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை, அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கிறானோ, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவர். இதெல்லாம் கிருஷ்ணருக்கு பிரியமானவர், பிரியமானவர்ன்னு சொல்றார். இந்த மாதிரி இருந்தாக்க அவருக்கு பிடிக்கும். அது நம்ம எப்படி பண்ணணும்? நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். எல்லா விதமான பாவச் செயல்களின் பா பார்வைக்கு அவன் அப்பாற்பட்டவன். ஒரு முழு முதற்கடலின் திருப்திக்காக எந்தவித அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக உள்ளான். பக்தி தொண்டில் எந்த தடங்களும் கிடையாது. அத்தகு பக்தன் கிருஷ்ணருக்கு மிக மிக பிரியமானவன். அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்திலிருந்தும் அவர் பிரியமானவராக முடியும் அவரோட. ஏதாவது இன்னைக்கு ஒரு இதுனாக்கா, ஏதாவது கஷ்டம் வந்துட்டுனா புலம்பி எடுத்துருவா. அக்கம் பக்கத்துல, பக்கத்து வீட்ல கூப்பிட்டு சொல்ல வேண்டியது, "ஐயோ! இப்படி இருக்கே, இப்படி இருக்கே, இப்படி இருக்கு." எதுக்கு புலம்பணும்? பகவான் ஒருத்தருக்கு சொல்லிருக்கு. நம்ம மனச கண்ட்ரோல் பண்ணி நமக்குள்ள வச்சுட்டு நம்ம அத சால்வ் பண்றதுக்கு வழி பார்க்கணும். அக்கம் பக்கத்துல போய் புலம்பிட்டு, அவ அப்புறம் அந்த இது வந்து ஒண்ணுமே இல்ல. வீட்ல வந்து மாமியாரும் மாட்டு பொண்ணுக்கும் சண்டை. சண்டை வந்ததுன்னா அக்கம் பக்கத்துல என் மாட்டு பொண்ணு இப்படி பண்றா, அப்படி பண்றான்னு அக்கம் பக்கத்துல போய் சொல்றேன். ந மாட்டு பொண்ணு போய் இந்த பக்கத்துல போய் எங்க மாமியார் இப்படி பண்றான்னு சொல்றா. ஆனா அந்த மாமியாரும் மாட்டு பொண்ணும் அதே வீட்ல தானே இருக்கா. அதே வீட்ல பெர்மனன்ட்டா அந்த வீட்ல தானே உட்கார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கா. அவ சண்டை போடுறது வீட்ல போய் அக்கம் பக்கத்துல போய் இவ 2 பேரும் ஒத்துமையா சிரிச்சுன்னு என்னைக்கா அக்கம் பக்கத்துல இருக்கிறவள்லாம் உங்கள பார்த்து சிரிக்க மாட்டாளா? அதனால சின்ன சின்ன விஷயம். அதாவது ஒரு எக்ஸாம்பிளா குடுத்தேன். அந்த மாதிரி நம்பளாவே கண்ட்ரோல் பண்ணி மாமியார் மட்டும் கூட சண்டையா, சரி போ அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு மாமியார் இருக்கவ மெச்சூர்டா இருக்கணும். அதே மாரி மாட்டு பொண்ணு மாமியார் தானே வயசானவ சொல்லிட்டா பரவால்ல அப்படின்னு அவளும் மெச்சூர்டா இருக்கணும். ஸோ 2 பேருக்கும் அந்த மெச்சூரிட்டி அதெல்லாம் வந்ததுன்னா, நம்ம பகவானுக்கு பிரியமானவளா ஆயிடுவோம். சின்ன பாயிண்ட் உங்களுக்கு. ஓகே. எவன் ஒருவன் நண்பர்களையும், எதிரிகளையும் சமமாக பாவித்து, மானவமானம், இன்பத் துன்பம், வெப்பம், குளிர்,
புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவை நடுநிலை வைத்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தி விட்டு தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் புகழ் பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஓகே, பக்தன் எல்லாவித தீய தொடர்புகளிலிருந்து இருந்தும் எப்போதும் விடுபட்டு உள்ளான். சில சமயங்களில் ஒருவர் புகழப்படுகிறார், சில நேரங்களில் இகழப்படுகிறார். இது இயற்கை. ஆனால் இயற்கை, செயற்கை, புகழ்ச்சி, இகழ்ச்சி மற்றும் இன்ப துன்பத்திற்கு பக்தன் எப்போதும் அப்பாற்பட்டவன். பக்தனா இருக்கிறவங்கிறது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனா இருக்கணும். அவன் மௌனமானவன். மௌனம் என்றால் பேசக்கூடாது என்று அர்த்தம் இல்லை. மௌனம் என்றால் மௌனம் என்றவன் என்ன? அபத்தமானவற்றை பேசக்கூடாது என்று அர்த்தம். அவ்வளவுதான். எங்க பேசக்கூடாதோ அங்க பேச மாட்டோம். அதுதான் மௌனம். எஸ்மா. 12.20 லாஸ்ட் ஸ்லோகம் ஆஃப் திஸ் சாப்டர். படிங்க கமலாஜி. ஓகே மாதாஜி. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே தீவ மே பிரியாஹ. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். எங்கிட்ட நம்பிக்கை வச்சிருந்து என்னை கம்ப்ளீட்டா என்னை நம்பணும். முதல்ல அவரை நம்பினாக்க அவர் பண்ணுவார். இவ்வளவு நமக்கு இது கிடைச்சிருக்கு, இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அதனால அவர் நம்மளுக்கு கண்டிப்பா பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை நம்பிட்டு பக்தி தொண்டில் ஈடுபடணும். பக்தி தொண்டில் ஈடுபடணும்னா என்ன பண்ணணும்? டு சாண்ட் த ஹோலி மந்த்ரா, மகா மந்த்ரா. ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. தயவு செய்து எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு மாலை பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ரவுண்ட் அப்படிங்கிறத பண்ணுங்க. 108 டைம்ஸ் மினிமம் சொல்லுங்க. ஓகே, அதுக்கு மேல நான் 16 ரவுண்ட்ஸ் வரைக்கும் மேக்சிமம் நீங்க சொல்லலாம். அதுக்கும் மேலேயும் சொல்லலாம். ஏகாதசி அன்னைக்கெல்லாம் 100 ரவுண்ட்ஸ் வரைக்கும் சொல்லலாம். எவ்வளவு வேணுமோ உங்களால முடிவு பண்ணலாம். பட் 16 ரவுண்ட்ஸ் கம்பல்சரியா மேக்சிமம் அது வரைக்கும் கொண்டு போயிடலாம். ஓகே, பரமபுருஷ பகவானின் தனிப்பட்ட தொண்டில் ஈடுபட்டு இருப்பவன் சிறந்தவன். நல்ல சங்கத்தின் மூலம் தூய பக்தி தொண்டிற்கான பற்றுதலை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி இருந்தாக்க அவன் அந்த மாதிரி வளர்த்துக்க முடியும். ஸோ நம்பிக்கையோட எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும். இதோட பக்தி தொண்டு இந்த சாப்டர் இதோட முடிகிறது. ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது இன்னொன்று இம்பார்ட்டன்ட் ஒன்று போட்டுக்கேன்னா சரி. அமங் த அன்லிமிட்டெட் மெட்டீரியல் யூனிவர்ஸை உங்களுக்கு இதை க்ளோஸ்அப்பில் எடுத்துன்னு வந்தேன். இது புரியறதா பாருங்க, பார்த்துட்டு எனக்கு அப்புறமா சொல்லுங்க. ஒரு நிமிஷம். ஈச் கவரிங் இஸ் 10 times த diameter of the previous covering. இங்க போட்டிருக்கு இல்லையா, இந்த 8 இந்த இதுக்கு எர்த்து வாட்டர் இதெல்லாம் போட்டிருக்கு இல்லையா, ஒவ்வொன்றுக்கும் வந்து 10 times இதை விட டயமீட்டர் ஒன்று பெருசாயிட்டே இருக்குங்கிறது. அதில் கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு அப்படிங்கிறது ஜதா ஜகத். அதில் வந்து இதெல்லாம் சொன்னேன். சத்தியலோகா, தபலோகா, ஜனலோகா, மகாலோகா, ஸ்வர்கலோகா, refrain of 33 million demigods, realm of 33 million demigods and demons. எங்க? ஸ்வர்கலோகால, ஹெவன்லி பிளானட்ஸ் அது. ஓகே, புவர்லோகா ராட்சசாண்டு கோஸ்ட் எல்லாம் இருக்கிறது புவர்லோகம். ஓகே, இது மேல் அப்பர் லோகா நேத்திக்கு படிச்சோம் இல்லையா, மேலாக இருக்கு, மேல் லோகங்கள் இதெல்லாம். எஸ், இப்போ வந்து இது மிடில் ஹையர் லோகா, புவர் லோகா இது பார்த்தோம். அடுத்தது மிடில்ல வந்து என்ன? மிடில்ல வந்து யூ ஆர் ஹியர், இந்த இடத்துல இருக்கு பூர்லோகா, எர்த் பிளானட்ல இருக்கோம் நம்ம. ஓகே, சப்டில் அண்ட் கிராஸ். அப்புறம் அதுக்கும் கீழே பாதாள லோகம், லோயர் பிளானட்ஸ், அத்தலை, வித்தலை, சுத்தலை, தலாத்தலை, மகாதலை, ரசாலலை, பாத்தாளை. ஓகே, இது இப்போ இந்த பிக்சர் இதை பார்த்ததுலேருந்து உங்களுக்கு அந்த கோலோகா சார்ட் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட சாப்டர் முடிகிறது. பகவத்கீதை அத்தியாயம் 12. சிறந்த ஆன்மீகவாதிங்கிறவ யாரு? பக்தியினோட நிலைகள் என்னென்ன? பக்தி நிலைக்கு எக்ஸாம்பிள் வந்து நாரதர் தான். எங்கே போனாலும் நம்ம அதை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அவர் அக்கர்மாக்கு எக்ஸாம்பிளாகவும் அவரை தான் வச்சுக்கணும். ஓகே, கிருஷ்ணருக்கு பிரியமான பக்தனின் குணங்கள்.
இதெல்லாம் அவருக்கு இருந்ததா எனக்கு பிரியமானவர் லாஸ்ட்ல ஒரு 4-5 ஸ்லோகாஸ் சொன்னார் இல்லையா, அதெல்லாம் அவர் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக காரணம் அவரோட பக்தருக்கு அந்த மாதிரி குணங்கள் இருந்தால் அவருக்கு பிரியமானவரா ஆக முடியும். ஓகே, எஸ். இது வந்து விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியர். ஒரு பிறவியில் கிருஷ்ண பக்தி பாகவத் திருவிழாக்கள், பிரசாத விநியோகம், கிருஷ்ணர் சேவைக்காக இறந்த இளவரசி நகையை எடுக்க முயற்சி, இளவரசி குரல் ஒலித்தல், மன்னர் பொக்கிஷம் கொடுத்தல், பண பற்றாக்குறையை மீண்டும் நகை எடுத்தல், இளவரசி சாபம், மறுஜென்மம், ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை, சிந்தாமணியை பார்க்க மழை புயலில் வருதல், சிந்தாமணி குருவாகி உபதேசம் பண்றார். இது விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியரை பத்தி. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் ஸ்டடி நீங்க படிச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஒரு குழு கொடுத்துருக்கேன். ஸோ நவவித பக்தி நான் முதல்ல ஸ்டார்டிங்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ அதை பத்தி எக்ஸாம்பிள் இது மாதிரி சிரவணம் படமா போட்டு காமிச்சிருக்கேன். கேட்டல். 2வது வந்து கீர்த்தனம் புகழ் பாடுதல். 3வது ஸ்மரணம் நினைவு கூறுதல். 4வது அர்ச்சனம் வழிபடுதல். 5 பாத சேவனம் திருவடி சேவை. 6 வந்து வந்தனம் பிரார்த்தனை பண்றது. 7 தாசியம் சேவகனாக இருக்கிறது. 8 சக்கியம் நட்புறவாக இருக்கிறது. 9 ஆத்ம நிவேதனம் தன்னை ஏற்படுது. சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றது. ஓகே, அடுத்தது அதுக்கு ஒவ்வொருத்துக்கும் எக்ஸாம்பிளோட அந்த பிக்சர்ல அப்படியே போட்டிருக்கேன். ஓகே, இதையும் படிச்சுக்கோங்க. அப்புறமா இது இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கு. எப்படி லைஃப் மெம்பர்ஷிப் ஆகுது? 35,500 கொடுத்தேன்னா லைஃப் மெம்பர்ஷிப் வாங்கிடலாம். இது ஏன் நான் எல்லாரையும் வாங்கிக்கோன்னு நான் ரெக்கமெண்ட் பண்றேன்னா, 35,000 நீங்க ஒரே நாள்ல கட்ட வேண்டாம். அதை ஒரு வருஷத்துல கட்டலாம். மாசம் 5,000 10,000 அப்படி கட்டி 35,000 கட்டிக்கலாம். அதை கட்டிட்டேன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு 6,000 7,000 ஒர்த்து பாகவதம் புஸ்தகம் முதல்ல வீட்டில் வந்து இறங்கிடும். அப்புறம் சீலா பிரபுபாத புஸ்தகம் ஒரு 15 புஸ்தகமோ என்னமோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த புஸ்தக செட்டும் கம்ப்ளீட்டா வரும். ஒரு ஜப மாலையும் உங்களுக்கு வந்துடும். ஓகே, அதெல்லாம் வச்சு முதல்லயே உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே இந்த 35,000 பணம் கட்டுறதுக்கு ஒரு இன்ஸ்டால்மெண்ட் கட்டின உடனே அதை ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மொத்தம் இன்ஸ்டால்மெண்ட்டை நீங்க முடியறச்சே உங்களுக்கு ஒரு லைஃப் மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்துருவா. அந்த கார்டை நீங்க வச்சிருந்தேன்னா நீங்க உலகத்துல எந்த இஸ்கான் டெம்பிளுக்கு போனாலும் நீங்க அங்க போய் ஸ்டே பண்ண முடியும். உங்களுக்கு ஃப்ரீ ஸ்டே. நான் ஏசியில எல்லாம் இருந்தாக்க ஃப்ரீ ஸ்டே. ஏசியில ஒன்றுனா ஏதோ மினிமல் சார்ஜ் 1000 1,500 ஏதோ பணம் கட்டணும். அதை நீங்க அந்த கார்டை மாத்திரம் கையில வச்சுக்கோ. இது உங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்க கூட இருக்கிற 4 பேருக்கு நீங்க உங்க குழந்தைகள், உங்க ஹஸ்பண்டு, உங்க ஒய்ஃப், ஆம்பளையா இருந்தா ஒய்ஃப், அவங்களோட இதுக்கு ஃபேமிலிக்கு ஒரு 4-5 பேருக்கு ஸ்டே பண்றதுக்கு அவ வழி பண்ணி கொடுப்பா. அங்க கோயில்ல தங்கறதுக்கு இடம், பிரசாதம், நீங்க போய் கோயில்ல இருக்கிற இதெல்லாம் பார்க்கலாம். ஆரத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த பஜனை கீர்த்தனில் எல்லாம் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஸோ இது நல்ல பெனிஃபிட்னா என்ன, நமக்கு உபயோகமா நமக்கு பண்ண முடியும். அதனால நமக்கும் உள்ள ஒரு திருப்தி இருக்கும். இஸ்கான்ல நம்ம லைஃப் மெம்பர், அது ஒரு ப்ரெஸ்டீஜ். அங்க நடக்கிற முக்கியமான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நமக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிடுவா. இந்த மாதிரி நீங்க வந்து இந்த இடத்துல இது நடக்கிறத நீங்க வாங்கோ அப்படின்னு சொல்லிடுவா. ஸோ இது எல்லாரும் ட்ரை பண்ணுங்க வாங்கிக்கிறதுக்கு. ஓகே, இதனால நமக்கு வந்து நஷ்டம் ஒண்ணுமே கிடையாது. பகவானுக்கிட்ட நெருங்கிறதா டொனேஷன் கொடுக்கறதெல்லாம் பண்றோம் இல்லையா, அது மாதிரி நினைச்சுட்டு கொடுக்குற இது நமக்கு மியூச்சுவலி நமக்கு பெனிஃபிட். அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. ஓகே, இதான் லாஸ்ட் இது. ஸோ இதோட இந்த கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் 3 டைம்ஸ் ஸ்டாண்ட் பண்ணிட்டு கிளாஸ் வைண்ட் பண்ணிடலாம். எல்லாரும் போய் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ராம ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே